ஹலோ ஆல், குட் ஆஃப்டர்நூன். இன்றைக்கி வந்து ஒரு ஹெல்த் அப்டேட் அபவுட் அ டாக்டர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டாக்டர் வந்து இன்றைக்கி ஒரு விஷயம் கன்வே பண்ணாங்க. வாட் எவர் ஐம் கன்வேயிங் இந்த யூடியூப், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு ப்ளீஸ் நம்ம மக்களுக்கு அதை அப்படியே கன்வே பண்ணிடுங்க. என்னென்னலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு. ஃபர்ஸ்ட் வந்து அப்பார்ட் ஃப்ரம் கெட்டிங் தி ஐவிஸ் அண்ட் டீடாக்ஸ் நான் வந்து கிரவுண்டிங், தட்ஸ் வைட்டமின் ஜி. செகண்ட், ட்ரீ ஹக்கிங் பண்ணுறேன். வெரி குட், சூப்பர். தென் பீச், நேச்சரோட கனெக்ட் பண்ணதுக்கு ஐ கோ டு பீச் அண்ட் சூப்பர். ஓகே, தென் இன்னொன்று சன்லைட். ஸோ இந்த 4மே ஃபாலோ பண்ணதுனால உங்களோட வைட்டமின் டி, உங்களோட இன்ஃப்ளமேஷன், உங்களோட எல்லா இதுவுமே ஹார்மோன்ஸு எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு டாக்டர். ஸோ ஆல்வேஸ் ஐ டூ சே கனெக்டிங் வித் த நேச்சர் இஸ் த பெஸ்ட் ஃபார்ம் ஆஃப் மெடிசன். அதை நான் சொன்னால் நிறைய பேர் ஃபாலோவே பண்ணுறது இல்லை. அட் டைம்ஸ் வந்து அது எப்படி ஒர்க் ஆகும்னு கேட்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஐ ஆல்சோ டவுட்டட். அப்படியா? என்னடா இது வித்தியாசமா இருக்கு. then I tried. It's worked for you. It's working and circadian rhythm, like morning பார்த்துட்டு ஈவினிங் லைக் உடனே டயர்ட் ஆகி அப்படியே தூக்கம் வருது because of the sunlight healing. அதாவது பாடி ஹீல் ஆகிறது உங்களால ஃபீல் பண்ண முடியுது. ஆமா. இன்னொரு விஷயம் டாக்டர், when it is like initially நான் சொல்லும்போது உங்களால அடாப்ட் பண்ண முடிஞ்சிருக்காது. லைக் சன்லைட் போகிறது, அந்த வாக் போகிறது, அதே மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ண முடியாது. கிரவுண்டிங்லாம் வந்து ஈஸி தான். பட் அந்த மார்னிங் சன்லைட் இஸ் த ஃபர்ஸ்ட் திங் டு ஆக்டிவேட் யுவர் செல்ஸ். அதை நம்ம ரெகுலராக பண்ணிட்டோம்னா அப்படியே நம்ம ஹார்மோன்ஸ் அமைதியாகிடும். தட்ஸ் த ஃபர்ஸ்ட் திங் ஐ ஆல்வேஸ் கன்வே டு மெனி பீப்புள். நீங்கள் பில்ஸ் பாப்அப் பண்ணுறதை விட நீங்கள் போய் ஒரு லைட் பாப்அப் பண்ணிட்டு வாங்கன்னு நான் சொல்லுவேன். ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். தட்ஸ் த பெஸ்ட் பார்ட் டாக்டர். ஐ எம் ஸோ ஹாப்பி பிகாஸ் உங்களோட பிளட் ரிப்போர்ட்ஸ் வந்து முன்னாடி பார்க்கும்போது நிறைய கொஞ்சம் டெஃபிஷியன்சிஸ்லாம் இருந்தது. இப்போ அது எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. ஸோ அண்ட் மோர் ஓவர் வந்து நீங்கள் வந்து ஒரு ப்ராப்பர் வெயிட் லாஸ் ஷெடியூல்லையும் இருக்கீங்க. ஸோ எங்களோட டீடாக்ஸ் ட்ரீட்மெண்ட்ஸ் உங்களுக்கு அந்த வெயிட் லாஸ் ஷெடியூலில் ஹெல்ப் பண்ணுதா? ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. ஃபர்ஸ்ட் வந்து especially I have to mention colon hydrotherapy. Very good. It's really magic. Okay, and also நம்ம உங்களுக்கு வந்து பொறுத்தவரை ஒன் ஆஃப் த ப்ரோட்டோகால் வந்து கோலன். பட் நீங்க வந்து ஆல்மோஸ்ட் யூ ஆர் லைக் ஆக்சிப்ளஸ் இன் செல்ல பிள்ளை. நீங்க வந்து ஃப்ரம் த டே 1ல இருந்து வந்துட்டு இருக்கீங்க. ஸோ அப்பல இருந்து பாத்தீங்கன்னா we are working on the metabolism. So we are not putting anything chemicals. அதாவது சடன் வெயிட் லாஸ் ஆகலாம் டக்குன்னு ஒரு no, I didn't see any side effects in this. That's the beauty of detox treatments. And moreover நீங்களே வந்து இதெல்லாம் ரிசல்ட்ஸ் பார்த்து you got inspired to choose functional medicine as a post graduation ஆ நினைச்சீங்க. I've joined an online course this 3 months. Super, you finished doctor? இது இப்பதான் எனக்கு சொல்றீங்க. The 3 months course. Very good doctor, very good. And நம்மளோட உடம்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். That's very important. I'm so happy doctor. எல்லாத்தையும் கேட்கறதா நீங்க நிறைய தடவை சொல்லிருக்கீங்க. ஆனால் நான் கேட்பேன் Oxyplus in one word. Oxyplus is in one word is magic. healing like what to say, something we didn't expect. அது வந்து மேஜிக்கா வந்து you will receive magic. You will receive something we never expected that you will receive. நாம ரிசல்ட் எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணாமே உள்ள வந்து உங்களுக்கு என்ன சொன்ன சொல்லுங்க. jawline. I can see ஒரு visible, இப்ப நான் மட்டும் இல்ல நிறைய பேர் உங்களுக்கு சொன்னாங்கன்னு சொன்னீங்க. that's visible jawline. அது வந்து எப்பனா அந்த பாடி ஹீல் ஆகும்போது தான் அந்த jawline தெரியும் நம்மளுக்கு. that's a so important thing. அது மேஜிக்காவே எனக்கு நடந்தது. And also I didn't give any kind of diet for you. அதுதான் மெயின் பார்ட் ஆஃப் detox sessions. ஏன்னா நீங்க ஆல்ரெடி ஹெல்தி ஈட்டிங்ல இருக்கீங்க. ஸோ அதனால just I avoided the oil items and outside சாப்பிடுறது அவ்வளவுதான். வெரி குட். வீட்ல தான் சாப்பிட்டு இருக்கேன். பட் கிரேவிங் கம்மியா இருக்கா டாக்டர்? வெரி குட். அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், ஆக்சிப்ளஸ்ல உங்களோட ஃபேவரட் ட்ரீட்மெண்ட் என்னது? IRS. எப்போ டாக்டர் ஸ்னேகா வந்து பார்க்கறனாலும் மேல இருப்பாங்க அவங்க. I have seen you so many times. That's like natural way to flush out the toxins. Thank you doctor. Thank you.